அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வெல்கம் டு சென்னை கிராக்ஸ். இன்னைக்கு நான் ஒரு சின்ன செய்தி சொல்ல போறேன். பாத்தீங்கன்னா நமக்கு வெயில் காலம் ரொம்ப ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வெயில் ரொம்ப அதிகமாவே இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம மனசை கஷ்டப்படுத்த ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கு. இந்த பூமியில வெப்பம் அதிகமாகுது, அதனால சில உயிரிழப்பு இந்த மாதிரி நடக்குது. இந்த ஜீவன் தண்ணி இல்லாம வாடி இந்த பூமியை விட்டு செத்து போச்சு. பட் நம்மளால வெயிலோட தாக்கத்தை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா இந்த மாதிரி சின்ன சின்ன உயிரினங்கள் சாகிறத நம்மளால கண்டிப்பா தடுக்க முடியும். எப்படின்னா, சின்ன சின்ன பவுல்ல பாத்திரத்துல உங்களால முடிஞ்சதுல நீங்க தண்ணி வச்சு இந்த சின்ன சின்ன ஜீவனை நம்ம காப்பாத்தலாம். ஸோ இந்த மாதிரி உங்க வீட்டுல எங்க ஸ்பேஸ் இருக்கும், உங்க வீட்டு மொட்டை மாடியிலயோ காரிடோர்லயோ பால்கனிலயோ எங்கெல்லாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு கோல் மட்டும் சின்ன சின்ன ஜீவன்கள் சாகாம இருக்கதை காப்பாத்துங்க ப்ளீஸ்.